ஹே கைஸ், நியூ இயர் செலிப்ரேட் பண்ண வள்ளியூரில் தரமான பிளேஸ்னால் நம்ம நிலா ரெஸ்டாரண்ட் தான். லொக்கேஷன் பார்த்தா நம்ம வள்ளியூர்லேருந்து கன்னியாகுமரி போகிற பைபாஸ்லாம் லொக்கேஷன் இருக்குது. நாங்கள் போன நேரத்தில் கொஞ்சம் பேர் தான் இருந்து வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாட்டு போட போட எங்களுக்கும் வைப்பு தாங்க முடியல. நாங்களும் உள்ளே இறங்கி சரியான வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். டைம் ஒரு 12 o'clock ஆனதும் பட்டாசுலாம் போட்டு பட்டையை கிளப்பியாச்சு. ஒரு பக்கம் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் க்ரௌடு சரியான க்ரௌடாகி எல்லாருமே பசங்களாம் வைப் பண்ணிகிட்டு இருந்தோம். சரியான வைப்புனா இந்த நியூ இயர் முடிஞ்சிட்டு இனி நெக்ஸ்ட்டு உள்ள நியூ இயரில் செலிப்ரேட் பண்ணணும்னா எல்லோரும் கண்டிப்பாக நிலா பேக்கரி அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸு வந்து எல்லோரும் நல்லா செலிப்ரேட் பண்ணலாம். தேங்க்யூ.